காதோரம் ஓர் கவிதையில் இன்று வருகிறார். பாட்டியோ, சோறும் பருப்பும் குழைத்து அன்பும் பாசமும் கலந்து நாக்கில் எச்சில் ஊற ஒரு விரல் நீட்டி நீ வலிக்க சோறோடு சேர்ந்து செழுந்தேன் சாறு வடிய நீ எதைத்தான் ஊட்டினாயோ? அள்ளி அள்ளி அரை மணி நேரமாய் நிறையாத பாலும் வயிறு அரை நொடியில் தழும்ப தழும்ப நிறைந்ததென்னவோ? வீதி வீதியாய் விரைந்து விட்டேன், கடை கடையாய் ஏறி கரைந்து விட்டேன், ஊர் ஊராய் திரிந்து நா உலர்ந்து விட்டேன். ஓயாமல் வந்து கால்கள் தொட்டு செல்லும் கடலலையாய் அலைந்து அலைந்து ஓய்ந்து விட்டேன். கத்தை கத்தையாய் பணம் கொடுத்தும் காசினி எங்கும் கிடைக்கவில்லை உன் கைவிரலில் வழிந்தோடும் வலிச்ச சோறு. நடந்து நடந்து தேய்ந்த கால் விரல்கள், அதில் மாட்டிய வார் செருப்புகள் பட்பட்டென பின்னங்காலில் மோதி சரட் சரட் என தரையில் உரச ஓர் பயணம். கடிகார முள்ளினை கண்கள் நோட்க, கதவின் ஓரம் காதுகள் தீட்டப்பட, சரட் சரட் என காலடி ஓசை காதுகளை தீண்ட, திரை விலக்கி வாசல் தரை நோக்க, வெற்று தரையே காட்சி தர, தாரை தாரையாய் கண்ணீர் எமை கதவுகளை தட்ட, மங்கலாகி போகின கடிகார முட்கள். திடீரென தீண்டப்பட்ட கதவுகளால் தூண்டப்பட்ட காற்றலைகள் செவிதனில் நுழைந்து உணர்வினை அடைந்து திரை சீலை விலக்கி வாயில் நோக்க, சட்டென எழுந்தது ஓர் குரல், பாட்டியோ! நின்றிருந்த நாற்காலி நான்கடி பின்தள்ள 4 கால் பாய்ச்சலென பாய்ந்து வந்து கதவு திறக்கப்பட்டது. என்னம்மோ என்னும் குரலில் முகமும் அகமும் சேர்ந்தே மலர்ந்துவிட்டன. மலர்ந்த அந்த முகத்தில் வழிநீர் முத்துக்கள் சொட்ட சொட்ட, பாட்டியின் அருகாமையில் ஒய்யாரமாய் உட்கார, பாட்டியின் வாசம் பிடித்த முந்தானை முகம் தழுவ, பாட்டியின் வேர்வையின் வாசம் நாசி நிறைக்க, பாட்டியின் பாசம் நெஞ்சம் நிறைக்க, இதைத்தான் முடிந்து வைத்திருந்தாய் உன் பஞ்சு முந்தானையில்? மீண்டும் ஓடிவிட்டேன் நீர் வழிந்தோடும் ஒழுகு குழாய் நோக்கி. இன்றும் தேடுகிறேன் உன் வாசம் படிந்த முந்தானை வாசம்தனை. உன் மூச்சு காற்று கலந்த இப்பிரபஞ்ச வெளியினிலே இன்றும் காதுகள் தீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன உன் காலடி ஓசைக்காக. தனிமரம் தோப்பாகாது, இது பழமொழி. அதே தனிமரம் ஒரு தோப்பையே உருவாக்கியிருக்கிறது, இது வாள்மொழி. நீ வேர்வை சிந்தி விதைத்த விதைகள்தான் நாங்கள். இன்று விதைகள் முளைத்து விருட்சமாய் வளர்ந்து பூத்து குலுங்குகின்றன. அந்த பூக்களின் ஒவ்வொரு புன்சிரிப்பிலும் தெரிவது என்னவோ? உன் பிரதிபிம்பம் மட்டுமே.